வணக்கம், செல்லகுமார் பேசுகிறேன். இது மீனவர்களுக்கான வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2021 ஆகஸ்ட் 29 ஆவணி 13 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 4 மணி மீனவர்களுக்கான ஆய்வறிக்கை. வங்கக்கடலில் ஆந்திரா ஒடிசா கரையோரம் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கிறது. இதன் காரணமாக அரபிக்கடலின் கேரளா கர்நாடகா கரையோரம் வலுவான காற்று 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டிருக்கிறது. குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா இலங்கையோட சுற்றுவட்டார எல்லாமே மற்றும் தமிழகத்தை ஒட்டிய மன்னார் வளைகுடாவிற்கு வடக்கே இருக்கக்கூடிய தமிழக, அதாவது பாக்ஜலசந்தி பகுதி, தமிழக கடலோரம் கூட சற்று வலுவான காற்று இருக்கிறது. இன்று நாளை இந்த காற்று நீடிக்கும். கண்டிப்பாக பிளாஸ்டிக் எடை குறைந்த படகுகள் செல்ல முடியாது. இன்று நாளை முயற்சிக்க வேண்டாம். இன்று நாளை அரபிக்கடலோ குமரிக்கடலோ மன்னார் வளைகுடாவோ தமிழகம் ஒட்டியுள்ள வங்கக்கடல் பகுதியோ அல்லது இலங்கை ஒட்டிய இலங்கை சுற்றியுள்ள பகுதிகளுக்கோ கண்டிப்பாக சாதாரண படகுகள் செல்ல வேண்டாம், முயற்சிக்க வேண்டாம். பெரிய படகுகளுக்கு தமிழகத்தின், அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியும் குமரிக்கடல் பகுதியும் மீன்பிடிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அது இன்றும் நாளையும் தொடரும். நாளையுடன் இந்த காற்றோட வேகம் குறையும். நாளை மறுதினம் 31ஆம் தேதி, அதாவது இன்றும் நாளையும் வலுவாக இருக்கும். 31ஆம் தேதியிலிருந்து 31, 1, 2 ஆகிய 3 தினங்களுக்கு நீங்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லலாம். 31ஆம் தேதியும் 1ஆம் தேதியும் 2ஆம் தேதியும் 3ஆம் தேதி கூட செல்லலாம். ஆக ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1, 2, 3 ஆகிய 4 நாட்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லலாம். ஆனால் இன்றைக்கு நாளைக்கு சாதாரண படகுக்கு முற்றிலுமாக தவிர்த்து விட வேண்டும். பெரிய படகுக்கு முற்றிலுமாக தடையும் நீடிக்கிறது. தயவு செய்து வங்கக்கடலில் இறங்க வேண்டாம், அரபிக்கடலில் இறங்க வேண்டாம், குமரிக்கடல் பகுதிக்கு செல்ல வேண்டாம். இன்றும் நாளை மட்டும் தயவு செய்து பொறுத்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். நாளை மறுதினம் 31ஆம் தேதியிலிருந்து நீங்கள் மீன்பிடிக்க 4 நாட்களுக்கு அவகாசம் இருக்கிறது. மீண்டும் 3ஆம் தேதியிலிருந்து வங்கக்கடலில் ஆந்திர கரையோரம் காற்றழுத்த தாழ்வு பகுதிக்கு காற்று சுழற்சி உருவாகி மெல்ல தீவிரமடைந்து 3ஆம் தேதிக்கு மேல் 4ஆம் தேதியிலிருந்து 5, 6 தேதிகளில் நன்றாக தீவிரமடைந்து 7 தேதிகளில் ஆந்திரா ஒடிசா கடலோரம் கடும் காற்று இருக்க வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக இலங்கை மற்றும் குமரிக்கடல் பகுதியிலையும் 4ஆம் தேதிக்கு மேல் 11ஆம் தேதி வரைக்கும் வங்கக்கடலில் காற்று இருக்கும். ஆகவே இடைவெளி கிடைப்பது என்பது இந்த 31ஆம் தேதியிலிருந்து 3ஆம் தேதி வரைக்கும் 4 நாட்களை திட்டமிட்டு பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 1, 2, 3 தேதி மிகவும் காற்று குறைவாக இருக்கும். உங்களுக்கு அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். அப்பொழுது சிஸ்டம் அரபிக்கடலோட மகாராஷ்டிரா கரையோரம் சென்றுவிடும். அதனால் வடக்கு அரபிக்கடலில் மட்டுமே பிரச்சனை. கேரளாவிற்கும் தமிழகத்திற்கும் குமரிக்கடல் பகுதிக்கும் இலங்கைக்கும் பிரச்சனை இருக்காது. 31, 1, 2, 3 தேதிகளில். அடுத்த நிகழ்வு 4ஆம் தேதியிலிருந்து தொடங்குகிறது. 11ஆம் தேதி வரை காற்றின் வேகம் வங்கக்கடலில் குமரிக்கடலில் மன்னார் வளைகுடாவில் வலுவாக இருக்கும். அரபிக்கடலிலும் வலுவாக இருக்கும் 4ஆம் தேதிக்கு மேல். ஆக ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட கடல் தொழில் செய்து இருக்கும் நாட்களை திட்டமிட்டு பயன்படுத்தி கொண்டு லாபம் அடைய விட்டாலும் எதிர்காலத்திற்கு ஒரு சேமிப்பையாவது, உழைக்க முடியாத, பணி செய்ய முடியாத, கடல் தொழில் செய்ய முடியாத நாட்களில் கைவசம் பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நல்ல முறையில் செயல்படுத்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலையுடன் இணைந்திருங்கள். ஒவ்வொரு நாளும் 1 மணி 30 நிமிட அறிக்கையுடன் இணைந்திருங்கள். நன்றி.